நம்ம இருக்கிறது Rathinam RFab studio. What is that Rathinam RFab studio? Yes, this is a co-manufacturing hub of students. Idea Lab AICT ஓட ஸ்பான்சரும் ரத்னமோட ஸ்பான்சரும் சேர்ந்து கிரியேட் பண்ண இந்த co-manufacturing hub தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ co-manufacturing hubல உள்ள என்ட்ரான உடனே லெஃப்ட் சைடில் ஸ்டூடெண்ட்டோட ஹேங் அவுட் ஜோன். அவங்க வந்தாங்கன்னா அப்படி லேப்டாப் எடுத்து ஜாலியாக உட்காந்து படிக்கிற மாதிரி, அவங்க டிசைன் பண்ணுற மாதிரி, அவங்களோட டிஸ்கஷன் இருக்கிற மாதிரி. தென் அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், ஸ்டூடெண்ட் அப்படின்னாலே பக்கத்தில் ஒரு கேஃப்டேரியா பாயிண்ட். அவங்களே அந்த கேஃப்டேரியாவில் அவங்களுக்கு தேவையான ட்ரிங்க் ரெடி பண்ணி படிக்கிற மாதிரி ஒரு கேஃப்டேரியா ஜோனும் க்ரியேட் பண்ணியிருக்கு. இங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது, ரொம்ப முக்கியமாக ஃபேப்ரிகேஷன் ஜோன். மெக்கானிக்கல் ரிலேட்டடான தேவையான டிசைன்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுது, வுட் ரிலேட்டடான சில பாக்ஸஸ் தேவைப்படுது, வுட் ரிலேட்டடான சில டிசைன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா அந்த மெக்கானிக்கல் ரிலேட்டடான ஆப்ரேஷன்ஸுக்கு சிஎன்சி ரவுட்டராக இருக்கட்டும், 3D ஸ்கேனராக இருக்கட்டும், வெல்டிங்காக இருக்கட்டும், லேத்தாக இருக்கட்டும், ரிலேட்டட் டு த மெக்கானிக்கல் டிசைன்ஸ் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்கணுங்கிற ஏரியாவுக்கு பேர் தான் ஃபேப்ரிகேஷன் ஜோன். அடுத்து இப்போ முக்கியமாக ரொபாட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் ஜோன் நம்ம இப்போ இருக்கோம். இது ஏபிபியோட ரொபாட்டிக் ஆம் பிக் அண்ட் பிளேஸ். ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணுறதுக்காகவும் அவங்களே ப்ரோக்ராம் பண்ணி பார்க்குறதுக்காகவும் ரொபாட்டிக்ஸ் ஆட்டோமேஷன் ஜோன் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மூவ் ஆக போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் பிசிபி டிசைன் ஜோன். ஒரு சால்டரிங் ஸ்டேஷனாக இருக்கட்டும், ஆக்டிவ் அண்ட் பாசிவ் காம்பனன்ட்ஸாக இருக்கட்டும், ஹாட் ஏர் ப்ளோயராக இருக்கட்டும். அடுத்து ரொம்ப முக்கியம் ரேபிட் ப்ரோட்டோடைப்பிங் அண்ட் 3D பிரிண்டிங். இங்கே ஒரு 4 3D பிரிண்டிங் மிஷின்ஸ் இருக்குது டிஃப்ரெண்ட் ஸ்பெக்கில். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களோட ப்ராடக்ட்டுக்கு தேவையான பேக்கேஜிங், அவங்களோட ப்ரூஃப் ஆஃப் கான்செப்ட் செய்யறதுக்கு தேவையான விஷயங்களோ இந்த 3D பிரிண்டரை யூஸ் பண்ணி இங்கே பண்ணிக்கிறாங்க. அண்ட் வி ஹவ் high-end computing systems, whatever may be the design related things, not only into the mechanical side and electronic side and mechatronic side, they have a system to design. First year இருந்தே if they want to start a startup, அவங்களுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் ஒர்க் பார்ட் இந்த இடத்துல ஸ்டூடெண்ட் அவங்களோட ப்ரெசன்டேஷன்ஸ் ரெடி பண்ணிக்கலாம், அவங்களோட டிஸ்கஷன் எல்லாமே இங்கே பண்ணிக்கலாம். தென் இந்த ஏரியா வந்துட்டோம்னா அசம்பிளிங் அண்ட் டெஸ்டிங் ஜோன். எவ்ரி திங் இஸ் ஹியர் டு டெஸ்டிங் த திங்ஸ். அண்ட் இன்னோவேஷன் லான்ச் இட்ஸ் லைக் ஸ்டார்ட் அப் ஒர்க் பார்ட் மாதிரியே இது ஒரு ஒர்க் பார்ட் தான். அண்ட் மேக்கர்ஸ் லேப். இந்த மேக்கர்ஸ் லேபில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் டிசைன் பண்ணி அவனே ட்ரா பண்ணுறதுக்கு தேவையான விஷயங்களும் மேக்கர்ஸ் லேபில் உள்ளே இருக்குது. ஸோ இதுதான் அந்த மேக்கர்ஸ் லேபோட ஓவரால் சிஸ்டம். நவ் வி ஆர் கோயிங் டு ஸ்டார்ட் அனதர் விங், the biotechnology wing also into the manufacturing hub. This is the biotechnology wing. ஸோ இப்போ இங்கேருந்து இந்த வியூ பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஒரு இண்டஸ்ட்ரி செட்டப் வந்து யூ கேன் சி. ஸோ ஒரு மெக்கட்ரானிக்ஸோ, ஒரு மெக்கானிக்கல் டிசைனோ, ஒரு எலக்ட்ரானிக்ஸோ இந்த விஷயங்களை ஒரு குழந்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி படிக்கும்போது, தட் இஸ் எக்ஸ்பீரியன்ஷியல் லேர்னிங் பண்ணி படிக்கும்போது அந்த குழந்தையோட புரிதல், அந்த குழந்தையோட அண்டர்ஸ்டாண்டிங். மார்க்கெட் ஹேக்கத்தானில் 11 டீம் ஃபினாலே போனாங்கங்கிறது இந்த ஐடியா லேபுங்கிற ஒரு பெரிய கல்ச்சர் மூலமாக தான். த இன்னோவேஷன் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஒரு இன்னோவேஷன் இருக்கக்கூடிய ஒரு இடம் மூலமாக. ஸோ இந்த பிளேஸ் வந்து நீங்கள் எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இதை சொல்லவே செய்கிறோம். ஸோ திஸ் இஸ் த co-manufacturing hub for Rathinam. We can say RFab studio.